ஹே காய்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். சாம் ரிஷி வீலாக்ஸ் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ராயல் என்ஃபீல்டு வேலவன் மோட்டார்ஸில் நான் வந்திருக்கேன். நந்தனம் பிரான்ச்சுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ராயல் என்ஃபீல்டுக்கும் வேலவன் மோட்டார்ஸ்க்கும் ஒரு அஸ்பீஷியஸ் டே. 2024க்கான ஃபஸ்ட்டு டீலர் லான்ச் வந்திருக்கு. த ஷார்ட் கன் 650 ஹஸ் கம் காய்ஸ். என் பின்னாடி நின்றுட்டுருக்கான் பாருங்கள், செம்ம மெஜஸ்டிக்காக நின்றுட்டுருக்கான். ஸோ இப்போ தான் வந்து லான்ச் பண்ணோம், இப்போ தான் அதை வந்து அன்வேல் பண்ணோம். வேலவன் மோட்டார்ஸுடைய ட்ரெடிஷன் படி இட் வாஸ் த கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஹூ லான்ச்ட் த வெஹிக்கிள் அகெயின். இங்கே வந்து வேலவன் மோட்டார்ஸில் வந்து கஸ்டமர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்து சீஃப் கெஸ்ட்ஸு. ஸோ எல்லா கஸ்டமர்ஸும் சேர்ந்து தான் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. வி வில் டைவ் ரைட் இன்டு த ஸ்பெக்ஸ் கைஸ். Hey kid, don't ever let them get inside your head. My past is filled with things I won't forget. I use them all to push me to my best. So treat the worst of times just like a test. If only I could go back in time, I'll tell myself that everything will end up alright. Just push yourself, test yourself, figure out what you like, find your limits, don't be rigid. A heart speed. I'm playing two hearts in the background guys. ஏன்னா இந்த வண்டியை பார்த்த உடனே எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து பியூட்டி அண்ட் த பீஸ்ட். ஏன்னா இந்த வண்டியுடைய சோலே வந்து இட் இஸ் பேஸ்ட் ஆன் பாஸ்ட் கஸ்டம் பில்ட்ஸ். ஸோ அங்கேருந்து வரனால இட் இஸ் கோயிங் டு ரிஃப்ளெக்ட் த ரைடர் அண்ட் த மெஷின். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா இட் இஸ் பில்ட் ஆன் த சேம் பிளாட்ஃபார்ம் ஆஸ் த சூப்பர் மீட்டியார் 650 கைஸ். ஸோ சூப்பர் மீட்டியார் உடைய சாசியும் என்ஜினும் இதில் வருது, சேம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் கைஸ். ஸோ இட் ஹேஸ் அ 648cc என்ஜின், மேக்ஸிமம் பவர் வந்து 46 bhp, மேக்ஸிமம் டார்க் வந்து 52 நியூட்டன் மீட்டர்ஸ். இதோடைய கிளைம்டு மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா 22 km/லிட்டர். இதில் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்திங்கன்னா ஷோவா இன்வெர்டட் சஸ்பென்ஷன் வித் 120 mm ட்ராவல் கைஸ். இந்த பைக் உடைய ப்ரோட்டோடைப்பில் தான் முதல்ல இந்த சஸ்பென்ஷனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் மீட்டியாரில் அது லான்ச் ஆச்சு. இப்போ ஷார்ட் கன்லேயே அந்த இன்வெர்டட் சஸ்பென்ஷன் வந்துருச்சு. இந்த என்ஜினுடைய இன்னொரு ஃபீச்சர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து SOHC என்ஜின், சிங்கிள் ஓவர்ஹெட் கேம்ஷாஃப்ட் என்ஜின். ஸோ ஒரே கேம்ஷாஃப்ட் வந்து இன்லெட் அண்ட் அவுட்லெட் வால் ஆப்ரேட் பண்ணோம். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து ஹையர் ஸ்பீட்ஸ் அண்ட் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸஸ் அச்சீவ் பண்ணலாம். எல்லா ட்வின்ஸ்லேயும் வர மாதிரியே இதில் வந்து டூவல் எக்ஸாஸ்ட் இருக்குது. அண்ட் த எக்ஸாஸ்ட் நோட் இஸ் ஸோ ஸ்வீட் கைஸ். ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டூவல் சேனல், டூவல் ABS டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா 17 inch வைட் ரியர் டயர்ஸும் 18 inch நேரோ ஃப்ரண்ட் டயர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இட் வில் கிவ் யூ அ வெரி கம்ஃபர்டபுள் ரைட் வென் யூ ஆர் டேக்கிங் அ கர்வ், ஆஃப் ரோட் ஆர் ஆன் ரோட் கைஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் பெக் பொசிஷன். இதில் வந்து மிட் ரேஞ்ச் ஃபுட் பெக் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நாட் ஒன்லி a comfortable ரைடிங் போஸ்டர், பட் ஒரு ஆஃப் ரோட் வந்துருச்சுன்னா நீங்கள் சேடில் ரைடும் பண்ணலாம். இதோடைய ஃப்ரண்ட் அண்ட் ரியர் சீட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் இஸ் வெரி சிமிலர் டு த சூப்பர் மீட்டியார் 650, வெரி கம்ஃபர்டபுளி டிசைன்டு கைஸ். இதோடைய ரியர் சீட்டில் வந்து ஒரு மேஜிக் இருக்குது, ஒரு கீ ஹோல் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. அது எதுக்காகன்னு சொல்லி நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். இதில் அகெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் LED ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இட் இஸ் சிம்ப்ளி அமேசிங் கைஸ். நல்ல ஹை லூமின் LED ஹெட்லைட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோடைய இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா இட் இஸ் வெரி சிமிலர் டு த மீட்டியார் 350 அண்ட் த 650.
வந்து it comes with a mechanical speedometer and a tripper navigator guys. இதில் வந்து 2 டிஜிட்டல் ட்ரிப் மீட்டரும் ஒரு டிஜிட்டல் ஃபியூவல் இண்டிகேட்டரும் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் லோ பீம் இண்டிகேட்டர் ஸ்விட்சஸ்ஸு, ஹார்ன் ஸ்விட்ச் இருக்குது. இதோடு சேர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு யூஎஸ்பி போர்ட்டும் இருக்குது. ஸோ யூ கேன் சார்ஜ் யுவர் டிவைசஸ். ரைட் ஹேண்ட் சைடில் வந்து கில் ஸ்விட்சும் ஹசார்ட் ஸ்விட்சும் உங்களுக்கு வந்து இருக்குது. இதுதான் ஸ்டாண்டர்டாக வரக்கூடிய ரியர் வியூ மிரர். பார்க்குறதுக்கு வந்து ஒரு டூரிங் மிரர் மாதிரி இருக்குது. யூ கேன் ஆல்சோ ரீப்ளேஸ் இட் வித் அ பார் அண்ட் மிரர் ஃப்ரம் ராயல் என்ஃபீல்டு. எல்லா ஆரி வெஹிக்கிள்ஸ்லையும் வர மாதிரி இட் ஹேஸ் அ செமை ஓப்பன் செயின் டிரைவ் கைஸ். ரியர் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஷோவா ட்வின் ஷாக்ஸ் வித் 90 mm ட்ராவல் கொடுத்துருக்காங்க. இதோடைய கியர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 down and 5 up, ஸோ டோட்டல் ஆஃப் 6 கியர்ஸ். அதோட சேர்த்து என்ன பார்க்குறீங்கன்னா இதோடைய டிசைன் இந்த மாதிரி ஒரு கியர் ஷிஃப்டருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லி மெஷின்டு டிசைன் வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயுமே கொடுத்ததில்ல. இட் லுக்ஸ் சிம்பிளி ஸ்பெக்டாகுலர் கைஸ். இப்போது அந்த ரியர் சீட்டில் இருக்கிற மேஜிக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் கீயை வச்சு திறந்தீங்கன்னா யூ கெட் அ லக்கேஜ் ரேக் கைஸ். செம்மல நம்மலாம் வெல்டு பண்ணிட்டு கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஃபேக்ட்ரி ஃபிட்டடாகவே உங்களுக்கு வந்து லக்கேஜ் ரேக் வந்துருச்சு கைஸ். எனி டைம் யூ கேன் கோ ஆன் அ டூர். Guys, simply awesome day at the Velavan Motors Nandanam. So shotgun 650 ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்பெக்ஸ் பார்த்துருப்பீங்க, சினிமேட்டிக் ஷாட்ஸ் பார்த்துருப்பீங்க. உட்காந்து முறுக்குனப்போ செம்ம ஃபீலுங்க, வேறு மாதிரி இருக்க போகுது. ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் த டெஸ்ட் ரைட் வந்த உடனே ஐ வில் கிவ் யூ அ பெட்டர் ரிவ்யூ ஆஃப் திஸ் பைக் கைஸ். பட் த இனிஷியல் ஃபீல் இஸ் அப்சல்யூட்லி அமேசிங். டீட்டெயில்ஸ்லாம் வந்து களை கட்டுது. ஸோ இன்றைக்கே வந்து ஃபஸ்ட் புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். த ப்ரைஸ் இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரல. இட் இஸ் டிப் டு பி அரவுண்ட் 4.2 to 4.3 lakhs ஆன் ரோட் சென்னை. ஸோ யூ நீட் டு கம் அண்ட் செக் இட் இன் a day or two. பட் யூ கேன் கம் இம்மீடியட்லி டு வேலவன் மோட்டார்ஸ் நந்தனம் ஆர் கிரீம்ஸ் ரோட். நீங்கள் அங்கே போயிட்டு யூ கேன் செக் அவுட் த ஷாட்கன் 650. இதில் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நான் வந்து ஐம் 6'2" ஹைட்டு. இங்கே வந்து கொஞ்சம் ஷார்ட் ஸ்டேச்சர்டு பீப்புளும் வந்தாங்க. 2 பேருக்குமே வந்து இந்த பைக் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ வந்து இது வந்து டாலாக இருக்கவங்க தான் ஓட்ட முடியும், இல்லை ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இட்ஸ் அ வின்னர் கைஸ். என்னோடய ஹன்ச் என்னன்னா, இது டெஃபினட்டாக வந்து ஃபீமேல் ஃப்ரெண்ட்லி பைக் ஆல்சோ. ஜஸ்ட் லைக் ஹவு தி ஹண்டர் வாஸ் அ சக்ஸஸ், த 650 ஷாட்கன் இஸ் ஆல்சோ கோயிங் டு பி அ சக்ஸஸ் கைஸ். இட்ஸ் கோயிங் டு பி யூனிசெக்ஸ். செம்மையாக இருக்குது. ஸோ வாங்க, கம் டு வேலவன் மோட்டார்ஸ் நந்தனம் and then check out the 650. இன்னும் ஒரு வீக்கில் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் ரைடும் கிடைக்கும். So you can just check it out guys and book it quickly. Sama engineering, you'll just love this bike guys. So I'll meet you again in the next vlog. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பான சாம் லிஷி. நன்றி, bye bye. We're gonna be two hearts running wild.